என் தங்க தான் என் உயிர், என் உலகமே அதுதான். அது சிரிச்சாதான் நானும் சிரிப்பேன், அது அழுதா ஐயோ என்னால தாங்கவே முடியாது. நான் கண்ணை திறந்திருக்கும் போதெல்லாம் அது என் முன்னாலே நிக்கணும். கண்ணை மூடி இருந்தேன்னா என் கனவுல கூட கலகலன்னு சிரிச்சு விளையாடும். எங்க அண்ணன் அன்ப அள்ளி தெளிக்கிறது மண்ண, தங்க பாசத்தில் அவனை தான் அடிச்சுக்க ஊருல ஆளே கிடையாது. எங்க அண்ணன் அன்ப அள்ளி தெளிக்கிறது மண்ண, தங்க பாசத்தில் அவனை தான் அடிச்சுக்க ஊருல ஆளே கிடையாது. 50 கிலோ தங்கண்டா என் தங்கச்சி, 100 ஜென்ம பந்தண்டா என் ராசாத்தி. சென்னையில என்ன போல பணக்காரன் யாரும் இல்ல, குணத்துல கோடீஸ்வரியும் கூட பிறந்ததால. நான் சிரிச்சா நீ சிரிப்ப, நான் அழுதா நீ துடிப்ப, தேனாண்டாள் தெய்வம் நீ அம்மா, நான் அண்ணன் இல்ல பிள்ளைதானம்மா. கண்ணே நான் அண்ணன் அல்ல உன்னை ஈன்ற அன்னை நானே, கண்ணீரில் முத்து தொங்கல் கட்டி தந்தேனே. 7 ஜென்மம் இந்த அண்ணன் தங்கை சொந்தம் வேண்டும், என்னாடும் எந்தன் பக்கம் தாயே நீ வேண்டும். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை, நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வாழ்வில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினாய் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். இவ்வண்ட சராசரத்தில் கடவுள் அவதாரம் மட்டுமல்ல, மனிதன் முதல் எல்லா ஜீவராசிகளிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் ஒரு உன்னதமான உணர்வு தாய்மை. தாய்மையின் உணர்வுக்கு எல்லை என்பது ஏது? தன் சேயை காக்க தயக்கமின்றி தன் உயிரையே தரத்தயங்காத ஒரு தியாக உள்ளம் உண்டென்றால் அது தாய்மை மட்டுமே. இம்மண்ணில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் அரணாய் அந்த இறைவன் அளித்த பாதுகாப்பு கவசம்தான் தாய்மை. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் வேற்றுமை காட்டாமல் அன்பை மட்டுமே அள்ளித்தரும் அருட்கடல் தாய்மை. இந்த பூமியை இன்னும் அழிவிலிருந்து பாதுகாத்து கொண்டிருப்பது எல்லோர் இதயத்திலும் எங்கோ ஒரு மூலையில் ஒட்டி கொண்டிருக்கும் தாய்மை தந்த அந்த உணர்வுதான். இத்தனை பெருமைக்குரிய தாய்மையின் மகத்துவத்தை மனதால் உணர்வோம். நம் இருகரம் கூப்பி நாளும் தொழுது வணங்குவோம். உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்லை.
பூவே என் வாழ்வில் மீண்டும் என ஈன்ற தாயே கண்ணோடு இமையாய் சுகமான சுமையாய் இரு கையில் ஏந்தி தாலாட்டுவேனே காற்றோடு தலை கோதி நதியோடு தவழ்ந்து உயிரோடு உயிராக உறவாடும் அழகே பனியோடு விளையாடி மலரூஞ்சலாடி தரை வந்து தமிழ் பேசும் இரு கால்வன் நிலவே சிறகாக உன்னை நான் ஏந்தி செல்வேன் சினுங்காமல் உன்னை நான் பார்த்து கொள்வேன் ஒரு கோடி இன்பங்கள் உன்னை பார்த்த நொடியில் நான் வாழும் நாள் மட்டும் நீ எந்த மடியில் உன்னை ஈன்ற பொழுதிங்கு கடவுள் தன் முகம் பார்த்த பொழுது உன் பாதம் தொழுது ஆராரிராரோ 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 ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ. தாயின் கருவறையே ஒரு மனிதன் தரிசித்த முதற் கோயில். தாயே முதற் தெய்வம். இறைவன் தான் எல்லா இடத்திலும் இருக்க முடியாது என்பதால் தான் தாயை படைத்தான். இறைவன் தனக்குத்தானே ஒரு பெயர் சூட்டிக் கொள்வான் என்றால் அதை அம்மா என்றே வைத்துக் கொள்வான். அம்மா, நீ திட்டி நான் அழுததில்லை, நீ அடிச்சு எனக்கு வலிச்சதில்லை, வலிக்காம அடிப்பதற்கு எங்கதான் நீ கற்றாயோ? என் மனதை உடைக்காத உயிர் என்றால் இவ்வுலகில் நீ மட்டுமே அம்மா. கண்கள் நீயே காற்றும் நீயே தோடும் நீ தோறும்
பாத்துமா, என்னாச்சுமா உனக்கு? ஒன்னும் இல்லப்பா, வயசாயிடுச்சுல, முன்ன மாதிரி ஆடி ஓடி எல்லாம் வேலை பார்க்க முடியல கண்ணு. உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுச்சு. போதும்மா, நீங்க எங்களுக்காக உழைச்சது. இனிமே நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம், நான் பாத்துக்கிறேன். நீங்க மகாராணி மாதிரி வீட்ல ரெஸ்ட் எடுங்கம்மா. வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர்கண் எந்த நீலே பட்டாலும் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. அம்மா, மாத்திரை சாப்பிட்டியாமா? ஐயோ இல்லடா தங்கம், மறந்துட்டேன். என்னம்மா நீ, மணி பாரு 8 ஆச்சு. வா, வந்து மாத்திரை சாப்பிடு வா. உன் வாசம் எனக்கு வலிமை தரும், உன் வார்த்தை எனக்கு வீரம் தரும். உன் வாழ்க்கை மேல் என் வாழ்க்கையினை வரைந்து வைத்தாயே. ஒரு தோல்வி என்னை தொடும்போது என் தோளை வந்து தொடுவாயே. நீ தொட்டதுமே துடங்கிடுமே, எல்லாம் மாறுமே. அம்மா அம்மா பாத்துமா. கண்ணு, இன்னொன்னு எத்தனை நாள் நான் உயிரோட இருப்பேனோ தெரியாது. நான் இல்லனாலும் நீ தைரியமா இருக்க கத்துக்கோ. அம்மா, அப்படியெல்லாம் பேசாதம்மா. நீதாம்மா எனக்கு எல்லாம். நீ இல்லாத உலகத்தை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுமா. வா, வந்து இங்க உட்காரு. இனிமே நான் உனக்கு அம்மாவா இருந்து பாத்துக்கிறேம்மா, கவலைப்படாதம்மா. அம்மா, ஓ அம்மா.